ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அன்பு குழந்தை நீ கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உன்னுடைய சோதனை காலம் எல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு இன்னும் சற்று நேரத்தில் நீ ஆச்சரியப்படும்படி உனக்கான விஷயங்கள் எல்லாம் மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் நடக்கப் போகுது என்று சொல்லுமே இனிமே பாரு நீ தேடிய எல்லா விஷயங்களும் தானாகவே உன்னை தேடி வந்து சேரப்போகுது காத்திருக்க தெரிந்தவனுக்கு அனைத்தும் கிடைக்கும் பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான் அவசியம்னு நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா இதோ என் பிள்ளையாகினி இத்தனை நாட்கள் பொறுமையோடு என்னை நம்பி காத்திருந்ததின் தான் இப்போது நீ என்னிடம் கேடி எதிர்பார்த்து கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நான் வந்துட்டேன் இனிமே உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஏற்றமாக நடக்கப் போகுது ஏமாற்றங்கள் என்பதே உன் வாழ்வில் இல்லாத அளவுக்கு எல்லா விஷயத்தையும் சுலபமாக முடிச்சு கொடுக்க போறேன் செல்லமே சந்தேகங்கிற விஷவிருட்சம் மட்டும் ஓ மனசுல தங்காமல் பார்த்துக்கோ நம்பிக்கை என்பது ஓ மனசுல எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கான விஷயங்களும் மிக சிறப்பாகவே நடந்து முடியும் மூளையில் பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தாலும் நல்லது நடக்கும் என்பது அர்த்தம் நீயும் ஓ மனசளவுல மிகவும் தைரியம் உள்ளவனாகவும் மூளையில் பொறுமையையும் பலத்தையும் கொண்டவனாகவும் இருக்க வேண்டும் அதை விட்டுட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பது போல பார்க்குற விஷயங்களுக்கெல்லாம் அவசரப்படவும் கோபப்படவும் கூடாது அப்படி எதற்கெடுத்தாலும் நிதானம் இல்லாமல் செயல்களை செய்பவன் வாழ்வில் வெற்றி என்பது விலகி போய்விடும் என்று சொல்லமே நீ ஒருபோதும் தோல்வியை தழுவக்கூடாது என்பதுதானே என் எண்ணம் நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைப்பேன் இருளிலும் விழித்து கொண்டு வேலை செய்ய தயாராக காத்துக்கிட்டு இருக்கும் உனக்கு நான் எப்படி தோல்வியை வரவிடுவேன் உன்னுடைய மன வலிமை என்ன உன்னுடைய புத்தி கூர்மை என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும் ஒருபோதுமே நீ கீழே விழுந்து போக மாட்டாய் என் செல்லமே உன் மன வலிமைக்கு பலத்தை கொடுக்கும் விதமாக தான் உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிக்கப் போறேன் சிந்திக்க தெரிந்த நீ அதற்குரிய சக்தியையும் சாதனையையும் பெறப்போகிறாய் உன்னுடைய தன்னிலை மறந்து நீ சந்தோஷப்படும்படியும் ஆனந்த கண்ணீர் வடியும்படியும் உனக்கான சந்தோஷங்களை மிக அதிகளவில் நான் கொடுக்க போகிறேன் கோபப்பட்டு துயரப்பட்டு சாபமிட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகுது இத்தனை நாட்களாக காலதாமதமாகிக் கொண்டிருந்த விஷயங்களெல்லாம் இப்போது தானாகவே உன்னை தேடி வரப்போகுது நீ நினைச்சதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நிம்மதியாக வெற்றிகரமான வாழ்க்கையை வாழப்போகிறாயின் செல்லமே இனி ஒருபோதுமே நீ கவலைப்படக்கூடாது உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க உன் சாயப்பா நான் தயாராயிட்டேன் நீ வெற்றியை பெற வேண்டுமானால் அதற்கு நீயே தடையாக இருக்கலாமா நீ ஆசைப்பட்ட விஷயத்தில் வெற்றியை பெறணும் என எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு காத்திருந்தாயோ அந்த அளவிற்கு வெகு விரைவாகவே உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுக்க போகிறேன் இத்தனை நாள் நீ ஏங்கி தவித்ததும் எதிர்பார்த்து காத்திருந்ததும் தேடிக்கொண்டே தவித்துக்கொண்டே இருந்த விஷயமும் கூட இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது இனிமே நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக தான் போகுது எப்படி இது இவ்வளோ சுலபமாக நடந்துச்சுன்னு நீயே பார்த்து ஆச்சரியப்பட்டு எனக்கு நன்றி சொல்ல தான் போகிற உன்னை அனுசரித்து போகக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்களுடைய உள்ளங்களை காயப்படுத்தி விடாதே என் செல்லமே அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களும் நல்ல உறவுகளும் இப்போது கிடைப்பது என்பது மிகவும் அரிதான விஷயம் அப்படி விலைமதிப்பற்ற சொந்தங்களை எப்போதும் உன் கூட வச்சுக்கோ தேவையில்லாமல் நல்லது நினைக்கிறவங்கள நீ விலகிட்டினா அப்புறம் மீண்டும் அதை பெறுவது கடினமாகிவிடும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ அந்த நிலவை பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் யாருக்கும் நேரம் நேரமில்லைங்கிறதுக்காக அந்த நிலவு வானத்தில் வராமையாக இருக்குது அது எப்போதும் போல வருவதும் போவதுமாக வளர்விரையும் தேய்விரையுமாக வந்து கொண்டுதானே இருக்குது அதே தான் உன்னுடைய அருமை தெரியாதவர்களை பற்றி கவலைப்படாமல் உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செஞ்சுக்கிட்டு எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் நீ செய்யக்கூடிய நல்லதை பாராட்ட தவறியவர்களுக்கு அதற்கு உண்டான மகிழ்ச்சி இழந்து போவார்களே தவிர உனக்கு அதனால் எந்த குறையும் வராது என் செல்லமே நீ எப்போதும் நல்லதை செஞ்சுக்கிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழப்பாரு உன்னை ஏமாற்றி சொத்து சேர்த்துடலாம் உன்னை ஏமாற்றி சந்தோஷமாக வாழ்ந்துடலான்னு நினைக்கிற மனிதர்கள் காலம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது என் பிள்ளையான நீ நிச்சயமாக சந்தோஷமாக வாழப்போகிறாய்